நாமக்கட்டின்னு ஒண்ணு விக்குதுல்ல, அது போடக்கூடாதா? கோபிச்சந்தன் விக்கிறது மாதாஜி. இல்ல, இப்ப எங்க அப்பா எல்லாம் இந்த நாமக்கட்டி தான் போடுவாங்க டெய்லி. அது நாமக்கட்டின்றது வேற, இது நாமக்கட்டி கோபிச்சந்தன்றது வேற. கோபிச்சந்தன்றது வேற. எங்க வீட்டுல எங்க அப்பா வந்து அவங்க ஆமா, சாவர அது உங்களுக்கு நீங்க நாமம் போடுவீங்கல்ல, ஆமா ஆமா அது வேற. இது கோபிச்சந்தன். அதான் நான் சொன்னேன்ல, எதுக்காக திலகம் அணியறது, அதனோட நன்மை என்ன அப்படின்னு ஆமா கேக்குவாங்கல்ல. சொன்னீங்க. அது அதுக்குதான் நான் அப்பவுமே கேட்கலாமான்னு பார்த்தேன். நாமக்கட்டி யூஸ் பண்ணலாமா? எங்க அப்பா எல்லாம் அதான் யூஸ் பண்ணாங்கன்னு. இல்ல இல்ல இல்ல, இது இப்போ விக்கிறது மாதாஜி. ஆஹ் 25 ரூபாய். ஆமா. கோபிச்சந்தன் நிக்கணும். கோபிச்சந்தன் விக்கிறது மாதாஜி. நீங்க யூடியூப் போட்டீங்கல்ல? ஹரே கிருஷ்ணா. ஹரி வாய்ஸ் தாரிணி கேட்கலையே மாதாஜி, நீங்க யூடியூப் போட்டிருக்கீங்கல்ல? மாதாஜி, வாய்ஸ் கேக்குதா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. கேக்குறது கேக்குறது. நெட் அன்ஸ்டேபிளா இருக்கு. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு நெட் அன்ஸ்டேபிளா இருக்கு போல இருக்குல்ல? எனக்கு மாதாஜி நெட் ஆமா அன்ஸ்டேபிள். ஆமா. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஓகே. கிருஷ்ணா. ஹரே ஓகே, கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஹரே டீச்சிங் கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே எல்லாருக்கும் கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ருக்மிணி மாதாஜி, அனுஷ்யா மாதாஜி, பத்மா மாதாஜி, சித்ரலேகா மாதாஜி, ஸ்ரீ வித்யா மாதாஜி, பிரணாம்ஸ். ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க வேற சீக்கிரமா கிளம்பி எங்கேயோ போகணும், அதனால கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு சீக்கிரமா போகணும். ஆமா மாதாஜி, இன்னைக்கு தஹிச்சிடா ஃபெஸ்டிவல் இங்க பண்றாங்களா, அதுக்கு போகணும். அதுதான். ஓகே. ஹரி போல். நம்ம டீச்சிங்ஸ் ஆஃப் கபில அப்படியே தேவ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தஹி போல் என்ன தஹிச்சிடா மாதாஜி? அதுதான் இவங்க ரகுநாத் தாஸ் அவங்க இருக்காங்களா, கோஸ்வாமி, அவங்க வந்து நித்யானந்த பிரபு அவங்க அப்ப மறைஞ்சு நின்னு பார்ப்பாங்க. அப்போ வந்து நித்யானந்த பிரபு வந்து அவங்களுக்கு வந்துட்டு சும்மா ஆக்சுவலா கோபம்லாம் கிடையாது. அவங்கள வந்துட்டு அவங்க ரொம்ப வெல்த்தி, ரொம்ப வெல் டு டூ ஃபேமிலி அவங்க. ரொம்ப பணக்காரங்க அவங்க. அப்ப வந்துட்டு அவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நீ வந்து இங்க உள்ள எல்லாருக்கும் இந்த இந்த இங்க இந்த இடத்த சுத்தி உள்ள கிராமத்துல உள்ள எல்லாருக்கும் இந்த மாதிரி போகா இருக்குல்ல மாதாஜி, அவள் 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 அதுல வந்துட்டு இது தயிர் கலந்து, அப்புறம் வந்துட்டு கண்டென்ஸ் மில்க் கலந்து, இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய வெரைட்டி ஆஃப் இது செய்யணும். அந்த பிரசாதம் அது வந்து எல்லாருக்கும் நீ வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா எல்லாருக்கும் அதே மாதிரியே கோஸ்வாமி கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் நித்யானந்த பிரபு வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்புறம் அப்ப சைத்தன்ய மகாபிரபுவும் வருவாங்க. அப்ப எல்லாருமே சேர்ந்து அந்த இது ஃபெஸ்டிவல் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க மாதாஜி. இது எப்படி வந்து அமையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவர்தன் மலையில கிருஷ்ணர் எல்லாரோடையும் சேர்ந்து, பகவான் அப்புறம் பலராமர் எல்லாரும் சேர்ந்து கோபாஸோட அந்த உணவு எடுத்துக்கிட்டாங்க இல்லைங்களா, அந்த மாடு மேய்க்கும் அந்த நாட்கள்ல. அத வந்து ஒரு பிரதிபலிக்கிற விதமா இந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டு, ஃபெஸ்டிவல் வந்துட்டு ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். ஆக்சுவலா இது வந்துட்டு நேத்திக்கு முந்தா நேத்திக்கே நடந்தது மாதாஜி. பௌர்ணமி அன்னைக்கு தான். ஆனா அது வந்துட்டு வீக்கெண்ட்ல செலிப்ரேட் பண்ணுவோம் இங்க. அதனால இன்னைக்கு செலிப்ரேஷன் நடக்குது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா விஜயகுமாரி மாதாஜி, பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம். ஓகே. நம்ம வந்துட்டு இன்னைக்கு நம்ம டெக்ஸ்ட் 44 பார்க்க போறோம். இதுதான் வந்துட்டு லாஸ்ட் ஸ்லோகம் டீச்சிங்ஸ் ஆஃப் கபில தேவ். நம்ம நல்லபடியா இன்னைக்கு நம்ம பகவானோட அனுகிரகத்துல கம்ப்ளீட் பண்ணலாம். என்ன இதுல அப்படின்னா, இது சாங்கிய பிலாசபி. நான் சரீரமல்ல ஆத்மான்றது தெரிஞ்சு அந்த ஆத்ம நிலையில பக்தி பண்றது. கபிலரோட டீச்சிங்ஸ் வந்து சாங்கிய பிலாசபி. சாங்கிய பிலாசபின்னா என்ன? ஃபர்ஸ்ட் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டியது நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்றது. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு அந்த ரியலைசேஷன் வரணும். அதுக்கப்புறம் ஆத்ம நிலையில இருந்து என்ன பண்ணணும்னா பக்தி பண்ணணும். ஆத்ம நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம பக்தி பண்ணணும். சோ இந்த மாதிரி பிலாசபியை, யோகாவை, சாங்கிய யோகாவை தான் கபிலர் வந்து தேவகூதி அம்மாவுக்கு உபதேசம் பண்ணாங்க. அதுதான் நம்ம டீச்சிங்ஸ் ஆஃப் கபில தேவ் அப்படின்றதுல அந்த உபதேசங்களை நம்ம நல்லபடியா பார்த்துட்டு இருக்கோம். பாகவதத்துல 3வது காண்டத்துல 25வது அத்தியாயத்துல இந்த ஸ்லோகங்கள்லாம் இருக்கும். டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்னே வந்துட்டு அந்த தலைப்பு இருக்கும். அந்த அத்தியாயத்தோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா?
ஸோ அந்த வகையில கபில், அதாவது என்னன்னா கர்தம முனி தேவகூதி அம்மா 2 பேருக்கும் திருமணம் நடக்குது பெரியவங்களோட அனுமதி சம்மதத்தோட. அதாவது ஸ்வயம்பு மனு அவங்களோட பொண்ணு தான் வந்து தேவகூதி அம்மா. அதுக்கப்புறம் வந்துட்டு பிரம்மாவோட ஆசீர்வாதத்தோட கர்தம முனிக்கும் தேவகூதி அம்மாவுக்கும் மேரேஜ் நடக்குது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு 9 பெண் குழந்தைங்க பிறக்குறாங்க. அதுக்கப்புறம் கபிலர் பகவானே அவதாரம் பண்றாங்க. எப்பப்பெல்லாம் வந்து பகவான் அவதாரம் பண்ணுவாங்கன்னா, எப்பப்பெல்லாம் இந்த உலகத்துக்கு நாலேஜ் கொடுக்கணுமோ, அப்புறம் அதர்மத்துல அழிக்கணுமோ, பக்தர்களை பாதுகாக்கணுமோ, மறுபடியும் தர்மத்தை நிலைநிறுத்தணும், அப்பெல்லாம் பகவான் அவதாரம் பண்ணுவாங்க. இப்போ வந்து என்னன்னா நாலேஜ் கொடுக்குறாங்க. ஓகேவா? அந்த வகையில என்ன நாலேஜ்னா சாங்கிய பிலாசபி பாக்குறோம். ஃபர்ஸ்ட் சரீரமல்ல ஆத்மான்றது தெரிஞ்சு ஆத்ம நிலையில பக்தி, ஆத்தியாத்மிக யோகா அப்படின்னு வந்து நம்ம இதை பார்க்குறோம். ஓகேங்களா? இது சம்பந்தமா நம்ம நிறைய பார்த்தாச்சு. ஸோ இப்போ நம்ம லாஸ்ட் ஸ்லோகத்துக்கு நம்ம வந்தாச்சு. இந்த ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம். யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? யாரும் தமிழ் புக் வச்சிருக்கீங்களா? 3வது காண்டத்துல தானே இது மாதாஜி? ஆமா மாதாஜி, 3rd cantoல 44 ஸ்லோகம். ஓகே. சரி, யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? சரி, ஓகே. சரி மாதாஜி, இல்லைன்னா டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிச்சு கொடுங்க. ஏதவான் ஏவ லோகேஸ்மின் பும்ஷாம் நிக்ஷ்ரேயசோதயः தீவ்ரின பக்தி யோகேன மனோமயி அர்ப்பிதம் ஸ்திரம். Translation: Therefore, persons whose minds are fixed on the Lord engaged in the intensive practice of devotional service. That is the only means to attain the final perfection of life. இதுதான் நம்ம பார்க்குறோம். சரியா? இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, யாரோட மனம், therefore persons, இது வரைக்கும் நம்ம நிறைய பார்த்துட்டோம். சரியா? மனதை வந்து பகவான் மேல நிலைநிறுத்தணும். அந்த மாதிரி உள்ளவங்க பகவானோட அது என்னன்னா அந்த பயம் இல்லாம இருப்பாங்க. பகவானோட லோகத்தை அவங்களால அடைய முடியும். அப்ப நம்ம பக்தி பண்ணும்போது நாலேஜ், ரினவுன்சியேஷன் இதெல்லாம் நமக்கு கூடவே, அதாவது பை ப்ராடக்ட்ஸா நமக்கு இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இதோட பெனிஃபிட்ஸ்லாம் என்ன அப்படின்றத நம்ம நிறைய பார்த்தோம். ஓகேவா? அந்த நிலையில பர்சன்ஸ் இது வரைக்கும் சொன்ன அந்த உபதேசின் படி யார் இருக்காங்களோ அவங்க whose minds are fixed on the Lord, பகவான் மேல மனதை நிலைநிறுத்தி இருக்கிறாங்க அப்படின்றது. Engage in the intensive practice of devotional service. That is the only mean to attain the final perfection of life. அப்ப நம்ம லைஃப் வந்துட்டு நம்ம பெர்ஃபெக்டா அல்டிமேட் டெஸ்டினேஷனை நம்ம சரியா நம்ம வந்துட்டு அடைஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம எந்த நிலையில இருப்போம் அப்படின்னா, நம்மளோட மனம் இருக்கு இல்லையா, இது வரைக்கும் நிறைய இந்த ஜட விஷயங்கள் எல்லாம் ஈடுபட்டு நான் எனது அப்படின்றது அந்த அகங்காரத்தோட இந்த புலன்கள்லாம் இந்த ஜடவரக சம்பந்தத்துல ஈடுபட்டு அப்பெல்லாம் நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்தோம். ஆனா அதுல இருந்து இது இல்ல, என்னோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன், என்னோட வாழ்க்கை இந்த மாதிரியான வாழ்க்கை கிடையாது, நான் பகவானுக்கு சேவை செய்யறவன், நித்தியமா சேவை செய்யற நிலையில நான் உள்ளவன் அப்படின்றது தெரிஞ்சு அந்த மனதை வேற எதுலயும் அலைப்பாய விடாம பகவான் மேலேயே ஸ்திரமா நிலை நிறுத்தி நம்ம என்ன பண்றோம், நம்ம பக்தியை நம்ம இந்த பக்தி சேவையில் ஈடுபடுறோம் இல்லையா, அதுதான் வந்து ஃபைனல் பெர்ஃபெக்ஷன் ஆஃப் லைஃப் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரியா? இதுதான் நம்மளோட கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன். பகவானே மனசுல நினைச்சு புலன்களை எல்லாம் பகவான் மேலேயே நம்ம என்கேஜ் பண்ணி பகவானுக்கே, நம்மளோட கிருஷ்ணருக்கே எல்லா பக்தி சேவைகளையும் நம்ம ஈடுபடுறோம் இல்லையா, இதுதான் வந்து இருக்கலே உயர்ந்தது அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஓகேவா? யாருக்கும் டிரான்ஸ்லேஷன் வாசிக்க விருப்பம் இருக்கா? இங்க இதுல இருந்தே. ஓகே. Here the words Manomai Arpitam which means the mind being fixed on me. இந்த ஸ்லோகத்துல இந்த ஒரு வார்த்தை படிக்கிறோம் இல்லையா, மனோமயி அர்ப்பிதம் ஸ்திரம் அப்படின்னு வாசிக்கிறோம் இல்லையா. அப்படின்னா என்ன, the mind being fixed on me or significant, ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அந்த லைனு. One should fix his mind on the lotus feet of Krishna or his incarnation. பகவான் மேலேயோ பகவானோட இன்கார்னேஷன் அவதாரங்கள். சரியா? சிலவங்களுக்கு ராமர் பிடிக்கும், சிலவங்களுக்கு நரசிம்மர் பிடிக்கும், அந்த மாதிரி. சரியா? ஆனா அந்த யாரு மேல மனதை நிலைநிறுத்தணும், பகவான் மேல இல்லைன்னா அவங்களோட அவதாரங்கள் மேல. டு பி ஃபிக்ஸ்ட் ஸ்டெடிலி இன் தட் ஃப்ரீடம் இஸ் த வே ஆஃப் லிபரேஷன். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் தான் நம்மளுக்கு முக்தின்றதே ஏற்படும். அப்ப அம்பரீஷ் மகாராஜர் நம்ம இங்க உதாரணமா பாக்குறோம். அம்பரீஷ் மகாராஜர் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா,
அவங்க மனதால எப்பயும் அவங்க மனம் வந்து எப்பயுமே பகவானோட லோட்டஸ் ஃபீட்ல, அதாவது பகவான் மேல நிலைநிறுத்திருந்தாங்க. ஏன்னா இந்த 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பாக்குறோம் இல்லையா? அதுல என்னென்னலாம் பாக்குறோம் அப்படின்னா ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், மந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் அப்படி நம்ம 9 வகையான டிவோஷனல் சர்வீஸ் பாக்குறோம். இந்த 9 வகையான டிவோஷனல் சர்வீஸ்க்கு ஒவ்வொருத்தவங்களும் நம்ம உதாரணமா பார்ப்போம். ஸ்ரவணம்னா பரீட்சித் மகாராஜர், கீர்த்தனம்னா சுகதேவ் கோஸ்வாமி, அதுக்கப்புறம் ஸ்மரணம் விஷ்ணு ஸ்மரணம்க்கு பிரகலாத் மகாராஜர், பாத சேவனம்க்கு மகாலட்சுமி அம்மா, அப்புறம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம்க்கு பிருத்து மகாராஜர், அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனம், வந்தனம் பிரேயர்ஸ்க்கு வந்து இவங்க அக்ரூரர் அப்படின்லாம் நம்ம பாக்குறோம். சரியா? அப்ப ஒவ்வொருத்தவங்க, அதாவது ஒரு உதாரணம், ஏன் நம்ம அந்த உதாரணத்தோட நம்ம பாக்குறோம்னா நம்மளுக்கு ஈஸியா நம்மளுக்கு பாண்டிங் கிடைக்கும் இல்லையா? சரி கேட்கணுமா? அப்ப யார் மாதிரி கேட்கணும்? பரீட்சித் மகாராஜர் மாதிரி 7 நாள் பாகவதத்தை பசி தூக்கம் தாகம் எதுவுமே கிடையாது, அப்படியே தன்னை மறந்து லயிச்சு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி கேட்கணும். சுகதேவ் கோஸ்வாமி எப்படி பண்ணாங்க? அவங்களும் அதே மாதிரி பசி தூக்கம் தாகம் எதுவுமே கிடையாது, அவங்களும் என்ன பண்றாங்க? நல்லபடியா பாகவதத்தை நரேட் பண்றாங்க. பிரகலாத் மகாராஜர் எவ்வளவு சிரமங்கள் வாழ்க்கையில வந்தாலும் பகவான் மேல உள்ள நம்பிக்கை போகல, ஸ்திரமா எப்பயும் பகவான மனசுல நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்படின்னு நம்மளுக்கு அப்ப வந்து ஒரு பாண்டிங், ஓ இந்த மாதிரி டிவோட்டி மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்னு நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம வந்து இமிட்டேட் பண்ணக்கூடாது, ஃபாலோ பண்ணணும், நம்மளுக்கு தெரிய வரும். அதே மாதிரி இந்த அம்பரீஷ் மகாராஜர் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க என்னன்னா இந்த 9 வகையான பக்தி அவங்க பண்ணாங்க வாழ்க்கையில. அதாவது இந்த 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் அது எல்லாமே அவங்க தன்னோட வாழ்க்கையில பண்ணாங்க. அப்போ தன்னோட மனதை பகவான் மேல நிலைநிறுத்துறாங்க, ஸ்மரணம். அதுக்கப்புறம் he spokes only on the pastimes of Lord, பகவானை பத்தியே அவங்க பேசினாங்க, அது கீர்த்தனம். அதுக்கப்புறம் அவங்க பகவானோட பூக்கள், அப்புறம் துளசி இதெல்லாம் வந்து அவங்க ஸ்மெல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் walked only to the temple, அவங்களோட அவயங்கள் எல்லாமும் சரியா? அதாவது இந்த 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸும் அதுக்கப்புறம் அங்க அவயங்கள், அதாவது புலன்கள் எல்லாத்தையும் பகவான் மேலே அவங்க நிலைநிறுத்தினாங்கன்றத பாக்குறோம். he engaged his hands in cleansing the temple, கால்கள் டெம்பிள வலம் வர்றதுக்கு, டெம்பிளுக்கு நடந்து போறது, அதுக்கப்புறம் கைகள் கோயில சுத்தம் பண்றதுக்கு, அதுக்கப்புறம் he engaged his tongue, நாக்கு வந்து டேஸ்டிங் ஃபுட், பகவானோட பிரசாதத்தை எடுத்துக்கிறதுக்கு. அதே மாதிரி கீர்த்தனம் அதுவும் அதுல வரும் இல்லையா? he spoke அப்படின்னு பார்த்தோம் நம்ம. அப்ப அந்த ரெண்டுமே அவங்க அதுல பகவான் மேலே என்கேஜ் பண்ணிருக்காங்க. அண்ட் he engages ears in hearing, ஸ்ரவணம் பகவானை பத்தி கேட்கலே, கிரேட் பாஸ்ட் டென்ஸ், பகவானோட பாஸ்ட் டென்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? ரொம்ப இனிமையா இருக்கும், எத்தனை தடவை கேட்டாலும் நம்மளுக்கு அழுக்கவே அழுக்காது, அப்படிப்பட்ட ஒரு இனிமையான பாஸ்ட் டென்ஸ், அதை கேட்கறது. in this way all his senses were engaged. அந்த 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ், அதுக்கப்புறம் அந்த 9 வகையான இது புலன்கள் எல்லாமே பகவான் மேல அவங்க நிலைநிறுத்திருந்தாங்கன்னு பாக்குறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் the mind should be engaged at the lotus feet of the Lord very steadily and naturally. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த அலைப்பாயிர மனம் இருக்கு இல்லையா? சஞ்சலம் ஹிமன கிருஷ்ண நம்ம கூட பாக்குறோமே, சீக்கிரம் கட்டுப்படாது, ரொம்ப கடினமானது, ரொம்ப குழப்பமானது, ரொம்ப என்னது ஸ்திரமானது இல்லையா? அந்த மனம், அந்த மனத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதை நம்ம என்ன பண்ணணும்? பகவான் மேல நிலைநிறுத்தணும். எப்பெல்லாம் நம்மளுக்கு வேற வேற தாட்ஸ் நம்ம மனதுல வருதோ, பகவானை தாண்டி வேற தாட்ஸ் வருதோ, அப்ப அந்த தாட்ஸ்ல இருந்து நம்ம மனதை என்ன பண்ணணும்? வித்ட்ரா பண்ணி நம்ம பகவான் மேல நிலைநிறுத்தணும். எப்படி இருக்கணும்? ஸ்டெடிலி. அதுதான் அதுக்கு அந்த ஸ்லோகத்துக்கு அடுத்த ஸ்லோகத்துல கூட சொல்லுவாங்க, எப்படி வந்துட்டு மனதை வந்து கட்டுப்படுத்த, காற்றை கூட கட்டுப்படுத்திடுவேன், ஆனா மனதை கட்டுப்படுத்த சிரமம்னு சொல்லியிருப்பாங்க. பை மீன்ஸ் ஆஃப் பிராக்டிஸ் பண்ணும், டிட்டாச்மெண்ட், இந்த ஜட உலக சம்பந்தங்கள்ல இருந்து விலகி டிட்டாச்சா இருந்து, அதுக்கப்புறம் பிராக்டிஸ், பக்தியில எப்பயும் பகவானே மனசுல நினைக்கிறதுக்காக அந்த மனதை நம்ம என்ன பண்ணுவோம்? பழக்கப்படுத்தணும்னு வந்து சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம வெரி ஸ்டெடிலி அண்ட் நேச்சுரலி, அதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யக்கூடாது, இயல்பா பண்ணணும். அப்ப இயல்பா பண்ணணும்னு நம்மளுக்கு பகவானை பத்தி நிறைய தெரியணும், பகவான் பரிச்சயமாகணும். அவங்க அவ்வளவு அழகா இருக்காங்கன்னா எதுக்காக? நம்ம எல்லாம் பாக்குறதுக்காக இல்லையா? அப்ப அந்த அழகை நம்ம லைக்கணும் அதுல. அப்ப பகவானோட அந்த பாஸ்ட் டைம்ஸ், அதான் நாமரூப குணலீலைகள், இதெல்லாம் நம்ம கேட்க அந்த ஸ்டெடினஸ் நம்மளுக்கு என்ன ஆகும்? பகவானே மனசுல நினைக்கிறது அது நம்மளுக்கு ரொம்ப நேச்சுரலா வரும், இயல்பா வரும், சிரமப்பட்டு நம்ம செய்ய மாட்டோம். பிகாஸ் அதுவும் சாண்டிங் பண்ணோம் அப்படின்னா, கண்டினியூஸா நம்ம சாண்டிங் பண்ணிட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்? நம்ம சொல்லலனா கூட அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ஹரே ஹரே அப்படின்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிருவோம். ஓகேவா? அது நம்மளுக்கு இயல்பா வரும். ஸோ பிகாஸ் த மைண்ட் இஸ் த மாஸ்டர் ஆஃப் த சென்சஸ், மனம் தான் புலன்களை கண்ட்ரோல் பண்ணுது. அதனால ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த மனதை நம்ம
கட்டுக்குள்ளார கொண்டு வரணும். அதுக்கப்புறம் புலன்களும் கட்டுக்குள்ளார வந்துடும். இதுதான் பக்தி யோகம். அப்படி யோகா மீன்ஸ் கண்ட்ரோலிங் த சென்சஸ் அப்படின்னு பாக்குறோம். அதுதான் இதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் இல்லையா? யோகம்னா என்ன? அதாவது அஷ்டாங்க யோகம் இதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா? அதெல்லாம் என்ன பார்க்கணும்? நம்ம புலன்களை கட்டுப்படுத்தணும், மனதை கட்டுப்படுத்தணும், ஒருநிலைப்படுத்தணும். கண்டிப்பா பக்தின்றது என்னன்னா நம்ம மனதையும் புலன்களையும் கட்டுக்குள்ளார ரெகுலேட்டட் லைஃப்ல வந்து நம்ம பகவான் மேல நிலைநிறுத்துறது தான். ஓகேவா? அப்ப அதுதான் யோகம்ன்றது கண்ட்ரோலிங் த சென்சஸ். த சென்சஸ் cannot be controlled in the proper sense of the term. They are always agitated. நம்ம சொல்றோம், ஈஸியா சொல்லிடுவோம், மனதை பகவான் மேல் நிலைநிறுத்தணும், சென்சஸ் எல்லாம் நம்ம வந்துட்டு ஜட விஷயங்கள் ஈடுபடுத்தக்கூடாது. நான் தான் முடியுமானா ரொம்ப சிரமம் இல்லையா? அதுதான். அதே மாதிரிதான் அது என்ன, அது எதோட ஒப்பிடுவாங்கன்னா, ஒரு குழந்தை ரொம்ப சுட்டித்தனம் பண்ணுது, அதை போய் நம்ம வந்துட்டு அமைதியா உட்காரு அப்படின்னா அது உட்காருமா? உட்காராது இல்லையா? இட்ஸ் நாட் பாசிபிள். ஒரு குழந்தை துருதுருன்னு இருக்கு, அதை நீ பேசாம உட்காரணும் அப்படின்னா அதால கண்டிப்பா முடியாது. அதுக்குதான் இங்க நம்ம மறுபடியும் இந்த ஸ்லோகத்தையும் பார்க்கிறோம். சஞ்சலம் கி மன கிருஷ்ண, த மைண்ட் இஸ் ஆல்வேஸ் அஜிடேட்டட். எப்பயுமே சஞ்சலமானது மனம். அப்ப த பெஸ்ட் கோர்ஸ் இஸ் டு ஃபிக்ஸ் த மைண்ட் ஆன் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் லார்ட். அதே குழந்தைகிட்ட நம்ம என்ன பண்ணணும்? ஒரு சுட்டித்தனம் பண்ற குழந்தைகிட்ட அமைதியா இருன்னு சொல்றதுக்கு பதில் அதுக்கு ஆக்கப்பூர்வமான விஷயம் ஏதாவது நம்ம கொடுக்கணும். கையில ஏதாவது ஒரு டிராயிங் பேப்பரோ புக்கோ இல்ல வேற ஏதாவது அதுக்கு ஆக்கப்பூர்வமான விஷயத்த நம்ம கொடுத்தோம். சாண்டிங் பண்ணுன்னு சொல்லலாம், இல்லைன்னா லிட்டில் கிருஷ்ணா பாருன்னு சொல்லலாம், இந்த மாதிரி கிருஷ்ண கதா கேளுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி அதுக்கு ஆக்கப்பூர்வமான விஷயம் ஏதாவது நம்ம கொடுத்தோம்னா அது என்ன பண்ணும்? அது தன்னோட அந்த சுட்டித்தனத்தை விட்டுட்டு அதுல என்கேஜ் பண்ணிக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் நம்மளோட மனமும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றத விட என்ன பண்ணணும்? பகவான் மேல நம்ம நிலைநிறுத்தணும். அப்ப பண்ணோம்னா நம்மளால மனதை ஒருநிலைப்படுத்த முடியும். அப்ப மனோமயி அர்ப்பிதம் ஸ்திரம் அப்படின்றது. இஃப் ஒன் சீரியஸ்லி என்கேஜ் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், இந்த மனோமயி அர்ப்பிதம் ஸ்திரம்ன்றது தான் த மைண்ட் பீயிங் ஃபிக்ஸ்ட் ஆன் மீ. ஓகேவா? இஃப் ஒன் சீரியஸ்லி என்கேஜ் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், மனதும் புலங்களும் பகவான் மேலேயே நிலைநிறுத்தி இருக்கிறோம் அப்படின்னா நம்மளோட கான்சியஸ்னஸ் எப்படி இருக்கும்? நம்மளோட உணர்வு கிருஷ்ண உணர்வுல இருக்கும். ஸோ தட் இஸ் த ஹையஸ்ட் பெர்ஃபெக்ஷன் ஸ்டேஜ். அதுதான் உயர்ந்த நிலை. ஆல் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ஆக்டிவிட்டிஸ் ஆர் ஆன் த ஹையஸ்ட் பெர்ஃபெக்ஷனல் லெவல் ஆஃப் ஹியூமன் பீயிங். நம்ம எந்த ஒரு செயல் பகவான் சம்பந்தத்தோட கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல செய்யறோமோ நம்மளோட லைஃப் எப்படி இருக்கு? அந்த பர்ஃபெக்ட் ஸ்டேஜ்ல நம்ம இருக்கோம். ஒரு ஹியூமன் லைஃபை அதோட வேல்யூ தெரிஞ்சு நம்ம அதை வாழறோம் அப்படின்னு அர்த்தம். சாதாரண ஒரு பசு பட்சி மாதிரி நான் வந்து சாப்பிட்டேன், தூங்கினேன், இனவிருத்தி பண்ணேன், என்னை பாதுகாத்துக்கிட்டேன் அப்படின்ற வாழ்க்கை இல்லாம நம்ம என்ன பண்றோம்? நம்ம பர்ஃபெக்டான லைஃப், இந்த ஹியூமன் லைஃபை அதோட வேல்யூ தெரிஞ்சு நம்ம வாழறோம்னு அர்த்தம். எப்ப நம்ம கிருஷ்ண பக்தியில நம்மள ஈடுபடுத்திக்கும் போது மட்டும்தான் அது சாத்தியம். இல்லை அப்படின்னா ஒரு பசு பட்சி வாழ்க்கை தான் நம்ம வாழறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? திஸ் verse மார்க்ஸ் த கன்க்ளூஷன் ஆஃப் பக்தி யோகா as described by கபிலதேவா டு ஹிஸ் மதர். அப்ப பக்தி யோகம் அப்படின்றத உயர்வை இந்த ஸ்லோகம் நமக்கு குறிப்பிடுது. ஓகேவா? ஏன்னா அந்த இதில் தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள ஸ்லோகத்துல இருந்து நம்ம மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி நம்ம பக்தி சேவையில் ஈடுபடும் போது நம்ம வாழ்க்கை உயர்ந்த தரத்துல இருக்குன்றத பார்த்துட்டோம். ஸோ இந்த ஸ்லோகத்தை நம்ம பக்தி யோகத்தோட முக்கியத்துவத்தை கொடுக்குற ஸ்லோகமா நம்ம பார்க்கிறோம். பக்தி யோகா இஸ் த பிஸ்னஸ் ஆஃப் ஒன் அட்வான்ஸ்ட் இன் ஞான வைராகியா. பக்தி யோகம் எப்ப வந்துட்டு நம்மளுக்கு நல்லபடியா அமையும்? நாலேஜில் நம்ம சிறந்து, அப்புறம் இந்த ஜட உலக விஷயங்கள்ல இருந்து பற்றற்று தியாகம். ஓகேவா? வைராகியம்ன்றது ரினவுன்சியேஷன்ல தியாகம். எதை தியாகம் பண்றோம்? இந்த ஜட உலக விஷயங்களை தியாகம் பண்றோம். அப்ப Sarvabhauma Bhattacharya has explained Bhakti Yoga as Vairagya Vidya Nija Bhakti Yoga. Bhakti Yoga begins when we accept Krishna's instruction. அப்ப பக்தி யோகம் எப்ப நமக்கு வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, பகவான் நம்மளுக்கு பகவத்கீதையில சொன்னாங்களே, சர்வதர்மான் பரித்யக்ஷ மாமேக்கம் சரணம் ரஜ, abandon all varieties of religion. இது வரைக்கும் நீ என்ன ஃபாலோ பண்ணாலும் அது எல்லாத்தையும் தியாகம் பண்ணு, அது எதையும் ஃபாலோ பண்ணணும்னு இல்லை, என்கிட்ட மட்டும் சரணாகதி பண்ணு, என்கிட்ட மட்டும் நான் உன்னை பாவத்துல இருந்து விடுவிக்கிறேன், பயப்படாதே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இந்த ஸ்லோகத்துல. அப்போ அதுல இருந்து தான் நம்ம எப்ப கிருஷ்ணர்கிட்ட சரணாகதி பண்ணி நம்ம லைஃபை நம்ம கிருஷ்ண உணர்வில் நம்ம கொண்டு வரோமோ அப்ப பக்தி யோகம் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நாலேஜ் அண்ட் ரினவுன்சியேஷன், அது ஞான வைராக்கியம் நமக்கு கிடைக்குதுன்றத பாக்குறோம்.
we have to renounce all material engagements and accepts the lotus feet of Krishna அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரியா? We are making one plan after another to be happy in this material world, but this place is certified by the Supreme Personality, துக்காலயம் அசாஸ்வதம். கண்டிப்பா இல்லையா? 8வது அத்தியாயத்துல நம்ம பகவத்கீதையில பாக்குறோம். இந்த உலகம் வந்துட்டு துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். நம்ம நினைப்போம் இந்த உலகம் வந்து ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய இடம் அப்படின்னு நம்ம நினைச்சு என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு பிளான் பண்ணுவோம். இந்த இந்த இதை செஞ்சா நான் சந்தோஷமா இருப்பேன், இதை செஞ்சா நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நம்ம நிறைய பிளான் பண்ணுவோம். ஆனா கடைசியில மிச்சம் என்ன இருக்கும் அப்படின்னா நமக்கு விரக்தி தான் வரும் இல்லையா? சோ அந்த வகையில் துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்றது அதாவது பாகவத்துல கூட சொல்லியிருப்பாங்க. இந்த ஜட உலக வாழ்க்கை நம்ம எப்படி நினைப்போம்னா ஒரு நல்ல ரம்யமான இது ஃபாரஸ்ட் மாதிரி, நல்ல இயற்கை வளமிக்க ஃபாரஸ்ட் மாதிரி நம்ம நினைப்போம். ஆனா அது எப்படி இருக்குன்னா நெருப்பு, ஃபாரஸ்ட் ஃபயர் வந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் இந்த ஜட உலகம். ஆனா நம்மளோட நினைப்பு என்ன, நம்மளோட இல்யூஷன் மாய இருக்குன்னா இது ரொம்ப நல்ல இடம், நம்ம இங்க நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்ம அச்சீவ் பண்ணி நம்ம ஹாப்பியா இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அது வந்து ஃபாரஸ்ட் ஃபயர் மாதிரி இருக்குமா, அனல் கக்கி அந்த ஒரு இதுல இருக்கும் இல்லையா நெருப்பு ஜுவாலையோட, அந்த மாதிரி வேதனைகள் ஒண்ணுலயும் நம்ம அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். உறவுகள்லயா இருக்கட்டும், இல்லைன்னா வந்துட்டு பண விஷயத்துல இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம ஒண்ணு பிளான் பண்ணுவோம், அது ஒண்ணு நடக்கும் இல்லையா? ஸோ அதனால நம்ம இங்க என்ன அப்படின்னா நிறைய பிளான் பண்ணுவோம், நான் ஹாப்பியா இருக்கணும் இந்த ஜட உலகத்துலன்னு, ஆனா அது நடக்காது. ஆக்சுவலா நம்ம இது கூட சொல்லுவாங்க இல்லையா, மீன் வந்து தண்ணியில இருக்கும்போதுதான் சந்தோஷமா இருக்கும், அதே மீன் எடுத்து தரையில போட்டா அது என்ன ஆகும், போராடும் இல்லையா? அதே மாதிரிதான் நம்மளாம் ஸ்பிரிட் சோல், நம்மளாம் பகவான் கிட்ட பக்தி பண்ணும்போதுதான் அமைதி சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த ஜட உலகத்துல சந்தோஷமா இருப்பேன், அமைதியா இருப்பேன், நான் இதை செஞ்சா நான் அமைதியா இருப்பேன் அப்படின்னு நம்ம தேர்றோம். அது கடைசியில போராட்டமா தான் நமக்கு அமைஞ்சிடுது. கடைசியில அதுல ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில இறப்புன்றதையும் சந்திச்சு நம்ம என்ன பண்றோம், இன்னொரு பிறவியும் நம்ம எடுக்கிறோம். அதுதாங்க தாத்பரியம். This material world is actually meant for misery, just as a prison house is meant for punishment. கண்டிப்பா ஒண்ணு நம்ம ஸ்பிரிட் சோலு பகவானுக்கு பக்தி பண்ணும்போது அமைதி சந்தோஷம். சரி, இங்க வந்து கஷ்டமே இல்லாம நம்மளுக்கு வந்துட்டு எல்லாமே நல்லதாவே இருக்கு, பகவான் வந்துட்டு சரி நம்மலாம் இப்ப சமயத்துல சொல்லுவோம் இல்லையா, நான் பக்தி பண்றேன் இது பண்றேன் ஆனா எனக்கு கஷ்டமா இருக்கு, எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்குற. அதுவும் பக்தி பண்ணாதவங்களாம் சந்தோஷமா இருக்கிற வரைக்கும் ஒன்றும் கிடையாது. சந்தோஷம் இல்ல கஷ்டம் வந்துச்சுன்னா உடனே புலமாங்க, இந்த உலகத்துல யார் உருவாக்குனாங்கன்னு தெரியல, ஏன் இதெல்லாம் நடக்குன்னு தெரியல, எல்லாம் திட்டுவாங்க இல்லையா? சரி, இப்ப அந்த மாதிரிலாம் எதுவுமே கஷ்டமே இல்ல, எல்லாமே நல்லதாவே இருக்கு அப்படின்னா நம்ம யாரும் என்ன பண்ண மாட்டோம், பகவானையே நினைக்க மாட்டோம் இல்லையா? நம்மளோட எட்டர்னல் ஃப்ரெண்ட் கிருஷ்ணா அவங்களுக்கு பக்தி பண்ணணும் அதெல்லாம் நம்ம தெரியாம இந்த ஜட உலகத்துல இவ்வளவு கஷ்டத்துல இருக்கும் போதே இந்த ஜட உலகத்தை விட்டு போறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. இன்னும் எல்லாமே நல்லபடியா நம்ம நினைச்சதெல்லாம் அடைஞ்சு சந்தோஷமா இருந்தோம்னா என்ன ஆகும், சுத்தமா கம்ப்ளீட்டா பகவானை மறந்துடுவோம். ஆனா அவங்கதான் நம்மளுக்கு சீட் கிவிங் ஃபாதர், இதெல்லாம் நமக்கு உருவாக்கி கொடுத்தது பகவான். அப்படிப்பட்டவங்களோட தான் நம்ம இருக்கணும் இல்லையா? ஒரு குழந்தை தன்னோட பேரண்ட்ஸோட இருக்கும்போது அதுக்கு பேரண்ட்ஸுக்கும் சந்தோஷம், அந்த குழந்தைக்கும் சந்தோஷம், பாதுகாப்பு. அதே மாதிரிதான் பகவான் வந்து பகவான் லோகத்துல பகவான் கூட பக்தி பண்ணி நம்ம இருக்கும்போது அந்த அமைதியும் சந்தோஷமும், அதை விட்டுட்டு இந்த ஜட உலகத்துல அதை நம்ம தேடணும் அப்படின்னா அது நமக்கு சிரமமா தான் இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒன்ஸ் வி அட்டைன் அவர் கான்ஸ்டன்ட் பொசிஷன் ஆஃப் பிரம்மபூதா, அதாவது அந்த ஆத்ம நிலையில ஓகேவா, we can enter the kingdom of God. நம்ம ஆத்ம நிலைக்கு நம்மள உயர்த்திக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பகவான் லோகத்தை நம்ம அடைய முடியும், the spiritual world. By karma yoga we attempt to get out of the gross body. By ஞான யோகா we attempt to get out of the shuttle body. சரி, நம்ம இப்ப பகவத்கீதையில கர்மயோகம் படிக்கிறோம், ஞான யோகம் படிக்கிறோம். அதுல எதுக்கு அப்படின்னா கர்மயோகத்தை நம்ம நல்ல முறையில ஃபாலோ பண்ணணும். அதாவது உயர்ந்த கர்மயோகம் என்ன, நிஷ்காம கர்மயோகம், பகவானுக்காக செய்யக்கூடிய செயல். அப்படி செஞ்சோன்னா நம்மளால என்ன பண்ண முடியும், இந்த கிராஸ் பாடியில இருந்து வெளியில வர முடியும், கர்மேந்திரியங்கள்ல இருந்து வெளியில வர முடியும். அதே மாதிரி ஞான யோகம் அதுல நம்ம வந்துட்டு நல்லபடியா நம்ம வந்துட்டு நம்மளை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஷட்டில் பாடியில இருந்து, அதாவது மனம் புத்தி அகங்காரம் அதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கும். பட் பை பக்தி யோகா we can directly transcend both the shuttle body and the gross material body. ஆனா நம்ம இப்ப பக்தி யோகத்தை நம்ம கையில எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த கிராஸ் பாடியும் அதாவது கர்ம வினையும் நம்மளை விட்டு போகும். அதே மாதிரி இந்த மனம் புத்தி அகங்காரம் இந்த விஷயம்லாம் இருக்கு இல்லையா, ஃபால்ஸ் ஈகோ, அதெல்லாமும் நம்மளை விட்டு போகும். Then we can be situated on the platform in our original spiritual body, பிரம்மபூதா, அந்த ஸ்டேஜ்க்கு நம்ம
வந்துரும். As long as we are in the shuttle and gross body, we are suffering under the 3 modes of material nature. இப்ப இந்த பிரம்மபூத்த ஸ்டேஜ், அதாவது நம்ம ஆத்ம நிலைக்கு நம்ம வராம இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லாம் யாரோட தாக்கத்துல இருப்போம்? இந்த முக்குணகத்தோட தாக்கத்துல நம்ம இருப்போம். ஓகேவா? Once we enter into the devotional service of the Lord, we are immediately situated on the platform of பிரம்மபூத்தா. அப்ப நம்ம பகவான்கிட்ட பக்தி பண்ணும்போது நம்ம அந்த பிரம்மபூத்தா, அகம் பிரம்மோஸ்மி, அந்த ஆத்ம நிலையில நம்ம வந்து பக்தி செய்ய நம்ம ஆரம்பிக்கிறோம். அது கம்ப்ளீட், அது சுத்த சத்துவகுணம்ன்றது. அந்த இடத்துல அந்த அந்த ஸ்டேஜ்ல நமக்கு இந்த ரஜோகுணம் தமோகுணம் இதோட தாக்கமே இருக்காது. சுத்த சத்துவகுணத்துல நம்ம இருப்போம். ஓகேவா? அப்படி இல்லாத வரைக்கும், பக்தி செயல் ஈடுபடாத வரைக்கும் நம்மளுக்கு இந்த 3 குணங்களோட தாக்கம்ன்றது இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். But when one actually renders devotional service, one is situated in practical knowledge, then one is no longer on the material platform but on the Brahman platform அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? பக்தி சேவையில் ஈடுபடும் போது தான் நம்ம வந்துட்டு நம்ம அந்த பெர்ஃபெக்ஷன்ல நம்ம இருக்கோம். அது இல்லாத வரைக்கும் நம்ம வந்து இந்த ஜட சம்பந்தத்துல தான் நம்ம இருக்கோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? அப்புறம் பிரகலாத் மகாராஜா rendered the best service to his father Hiranyakashipu by having him killed by Lord Nrsimhadev. Superficially, it appeared that Prahlad Maharaj did not help his father, but this was not the case. In the Shastras, it is said that if a person, even though a demon, is killed by God, he is immediately liberated. அப்படின்றத பார்க்குறோம். இதுவும் இருக்கும் இல்லையா? ஜென்ரலா பிரகலாத் மகாராஜ் ஸ்டோரி அதை நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா, சின்ன பிள்ளையில அதை கேட்கும்போது அப்பாலாம் இப்படிலாம் கஷ்டப்படுத்துவாங்களான்னு ஒரு பயம் ஒரு மனசுல சின்ன பிள்ளையில பார்க்கும்போது. அப்புறம் அதே மாதிரி பிரகலாத் மகாராஜ் அவங்க அப்பா வந்து ஐ மீன் நரசிம்மர் வந்து கஷ்டப்படுத்தும் போது பிரகலாத் மகாராஜ் தடுக்காம பார்த்துட்டே இருக்காங்களே எல்லாம் தோணும் இல்லையா? வெளியில இருந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு எண்ணம்லாம் நமக்கு ஏற்படும். ஆனா சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, யாரு ஒருத்தவங்க டீமனா இருந்தாலும் பகவானோட சம்பந்தம் பட்டுச்சுனாலே லிபரேஷன் தான். ஈவன் பூத்தனா, அப்புறம் இந்த இவங்கெல்லாம் வந்து பகவான் அழிச்சாங்க இல்லையா, சகடாசுரா, அவங்கெல்லாம் யாரு ஒருத்தவங்க பகவானோட சம்பந்தம் ஏற்பட்டு டீமனா இருந்தாலும் அவங்க வந்துட்டு சம்பந்தம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு முக்தின்றது நிச்சயம். அந்த வகையில பிரகலாத் மகாராஜருக்கு தெரியும். அப்படியே இருந்தாலும் பகவான் வந்து நரசிம்மர் வந்து கேட்பாங்க, உனக்கு என்ன வர வேணும் அப்படின்னு. எதுவுமே வேணான்னுவாங்க. இல்ல நீ ஏதாவது கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணும்போது என்னோட அப்பாவை வந்துட்டு நீங்க வந்து லிபரேட் பண்ணணும் அப்படின்னு அவங்க வந்து கேட்பாங்க. ஓகேவா? அந்த அளவுக்கு அதான் ஒரு டிவோட்டியோட நிலை. ஓகேவா? எப்பயுமே அவங்க எல்லார்ட்டையும் காரண்யமா இருப்பாங்க. தனக்கு சிரமம் கொடுத்தாலுமே அவங்ககிட்டயும் அன்போடு இருப்பாங்க. பிரகலாத் மகாராஜர் வாஸ் திங்கிங், மை ஃபாதர் இஸ் so sinful and so much opposed to God consciousness that he might not be liberated. After Lord Nrsimhadev killed Hiranyakashipu, Prahlad Maharaj told to the Lord, my dear Lord, may I ask one thing from you? My father was the great atheist and he committed many offenses at your lotus feet. Now you have killed him. I request that he be excused and be given liberation. கேக்குறாங்க இல்லையா? இப்ப பகவான்ட்ட அவங்க என்ன நரசிம்மர்ட்ட என்ன கேக்குறாங்க? எங்க அப்பாவை நீங்க மன்னிச்சிடுங்க, அவங்களுக்கு முக்தி கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆக்சுவலி ஹிரண்யகசிபு was already liberated. Yet his affectionate son was anxious to know whether he was liberated or not. ஆக்சுவலி ஹிரண்யகசிபு ஹிரண்யாக்ஷன்லாம் ஜெய விஜயன். ஓகேவா? அவங்க அந்த கேர்ஸ்னால அந்த 3 பிறவி அவங்க எடுக்கிறாங்க. அது ஒரு விஷயம். இன்னொன்னு, பகவானோட ஸ்பரிசம் சம்பந்தம் பட்டுச்சுனாலே முக்தின்றது நிச்சயம். இருந்தாலும் நமக்கெல்லாம் தெரியணும் இல்லையா? அப்போ அது வந்து பிரகலாத் மகாராஜர் கேட்குறாங்க. அப்போ அது வந்துட்டு நமக்கு தெரிய வருது, அவங்க வந்துட்டு லிபரேட் ஆகுறாங்க அப்படின்றது. இட் இஸ் கன்ஃபர்ம்ட் பை த லார்ட் தட் நாட் ஒன்லி எ வைஷ்ணவாஸ் ஃபாதர் பட் எவ்ரிஒன் ஃபார் 21 generation பிஃபோர் எ வைஷ்ணவ ரிசீவ்ஸ் லிபரேஷன். அப்போ நம்ம வந்துட்டு வெறும் ஒரு வைஷ்ணவ ஃபாதர் இல்லை, நமக்கு முன்னாடி ஜென்ரேஷன் 21 generation நம்ம இப்போ ஒரு வைஷ்ணவரா இருந்தோம்னா அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்களா? லிபரேட் ஆகுறாங்கன்றதை நம்ம பாக்குறோம். Thus by serving the Lord one renders the best service to his family. அப்ப நம்ம ஒரு வைஷ்ணவரா இருக்கோம், நம்ம கிருஷ்ண பக்தி பண்றோம்னா அது நமக்கு மட்டும் நன்மை இல்லை, நமக்கு மட்டும் லிபரேஷன் அப்படின்றது இல்ல, நம்மளுக்கு நம்மள சுத்தி உள்ளவங்களுக்கும் அது நன்மையே தருது அப்படின்றத பாக்குறோம். Because 21 generation are liberated if only one becomes a pure Vaishnava. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. The yogi's real business is to focus his mind on Krishna. அப்ப யோகிகள் அப்படின்னால அது கர்மயோகம், ஞான யோகம், வர்ணாசிரம தர்மம் எதா இருந்தாலும் அது அவங்களோட தாட் என்ன அப்படின்னா, யோகினாலே
தன்னோட மனதை பகவான் மேல நிலைத்தது. தட் இஸ் த ரியல் யோகா சிஸ்டம். There are many gymnastics performed by yogis, but all this is recommended for those who are overly concerned with the body. அதாவது இந்த அஷ்ட சித்திகள்லாம் அதெல்லாம் வந்துட்டு என்ஜாய் பண்ணுவாங்க இல்லையா? சில யோகிகள் மனதையும் புலனையும் கட்டுப்படுத்த நம்மளோட ஃபோக்கஸ் அதிகமாகும். ஃபோக்கஸ் அதிகமாக நம்ம கிட்ட பவர்ஸ் அதிகமாகும். இப்ப நம்மலாம் வந்துட்டு என்னால வந்துட்டு தொடர்ந்து 1 மணி நேரம் உட்கார முடியல, கோயிலுக்கு நடந்து போக முடியல, கை வலிக்குது, கால் வலிக்குது, எனக்கு எந்த வேலையும் செய்யும் போது டயர்ட் ஆயிடுது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் அப்படின்னா நம்ம இன்னும் அந்த ஃபோக்கஸ் இல்லை. இதே நம்ம வந்துட்டு நல்ல ஃபோக்கஸ்டா இருந்தோம் மனதையும் புலன்களையும் அப்படின்னா ஆத்ம பலமே நம்மள என்ன பண்ணும், நம்மள ஸ்திரமா வச்சுக்கும். ஓகேவா? அந்த வகையில மிஸ்டிக் பவர் அப்படின்றது அதிகமாகும் ஒன்ஸ் நம்ம வந்து மனதை புலனையும் கட்டுப்படுத்த. அப்ப அதுல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மிஸ்டிக் பவரை சில யோகிகள் என்ஜாய் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓகேவா? Rendering service to Krishna 24 hours daily is called பக்தி யோகா. ஆனா யார் ஒருத்தவங்க பக்தி யோகம் பண்றாங்களோ அவங்க வந்து இந்த மிஸ்டிக் பவர்ஸ் கிடைச்சா கூட என்ன பண்ண மாட்டாங்க, பகவான் சேவைக்கு தான் அதை வந்து யூஸ் பண்ணுவாங்களே தவிர ஒரு அவங்களோட சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்காக அதை பண்ண மாட்டாங்க. அண்ட் தட் இஸ் ரியல் சமாதி. அதுதான் உண்மையான சமாதி நிலை. People are working hard day and night to enjoy some results. A person in Bhakti Yoga works hard day and night but offers the results to Krishna. இப்ப நமக்கும் அதாவது பக்தி யோகத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கும் நார்மல் மெட்டீரியல் பீப்புளுக்கும் என்ன வித்தியாசம்னா அவங்களும் நாள் ஃபுல்லா என்ன பண்ணுவாங்க, டே அண்ட் நைட்டு வந்து ஏதாவது ஒரு செயல்களில் ஈடுபட்டிருப்பாங்க, அதோட அதுல சந்தோஷத்தை அடைவாங்க. ஆனா நம்ம பகவானை வழிபாடு பண்ற நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளும் டே அண்ட் நைட் ஏதாவது செயல்களில் ஈடுபட்டு இருப்போம். ஆனா ரிசல்ட்டை பகவானுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணுவோம். அதே மாதிரி பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம ஈடுபடுவோம். அதுதான் டிஃபரன்ஸ், அதுதான் அந்த எலிவேஷன். நார்மல் மெட்டீரியல் கான்சியஸ்னஸ்ல இருந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்க்கு நம்ம உயர்த்திக்கிற அந்த ஒரு நிலை. ஓகேவா? There is a great difference between bhakti yoga and the ordinary karma. Ordinary karmis cannot understand that the bhaktas are on the transcendental platform. இப்ப வெளியில இருந்து பார்க்கும்போது சொல்லுவாங்க, பக்தி யோகத்துல இருக்க, கிருஷ்ண பக்தியில இருக்குன்றீங்க, ஆனா என்ன வித்தியாசம் அப்படின்றது தெரியும். ஏன்னா நம்மளும் தான் சாப்பிட்றோம் இல்லையா, நம்மளும் தான் வேலைக்கு போறோம், எல்லாம் நார்மலா தான் நம்மளும் தான் பண்றோம். ஆனா நம்மளோட இன்டென்ஷன் என்ன அப்படின்னா நம்ம வந்து சாண்டிங் பண்ணுவோம், நிறைய பேச மாட்டோம், சாண்டிங் நிறைய பண்ணுவோம், நிறைய பகவானை பத்தி கேட்போம் இல்லையா. நம்ம வந்து இந்த காசிப் பண்ற விஷயங்கள், அப்புறம் டாக் ஷோ, நியூஸ் இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டோம். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய பகவான் பத்தின விஷயங்கள் நம்மள ஈடுபடுத்திப்போம். இந்த மாதிரி நம்ம சாண்டிங் பண்றது. அப்புறம் சாப்பாடு நம்மளும் சாப்பிடுவோம், நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம், ஆனா நம்ம பிரசாதமா எடுத்துப்போம். அப்ப நம்மளோடதுல வித்தியாசம் இருக்கு. ஆனா வெளியில இருந்து ஒரு கர்மீஸ் பார்க்கும்போது அவங்களால இந்த பக்தி யோகத்துல நம்ம டிரான்சென்டென்டல் பிளாட்ஃபார்ம்ல கிருஷ்ண பக்தியில நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்றோன்றது அவங்களுக்கு அவ்வளவா புரிதல் இருக்காது. அவங்களும் நம்மள மாதிரிதான் இருக்காங்கன்னு ரொம்ப சாதாரணமா சொல்லிடுவாங்க. பட் ஆனா நம்மளோட செயல்கள் எல்லாமே கிருஷ்ண உணர்வில் இருக்கிறது. அது வந்து டிரான்சென்டென்டல் பிளாட்ஃபார்ம் அப்படின்னதாங்க விஷயம். என்னன்னா அதுதான் ரொம்ப உயர்ந்த நிலை. ஓகேவா? ஒரு ஹியூமன் லைஃபை நம்ம பக்தி நிலையில நம்ம பகவான் கிட்ட பக்தி பண்ற நிலையில நம்ம வாழணும் அப்படின்றதுதான். ஓகேவா? As we have stated before, there are innumerable forms of God: Rama, Narsimha, Varaha, Krishna, Kapiladeva, Balarama, and so on. Sometimes foolish people ask, you are worshipping Krishna, why don't you worship Rama? இதுவும் கேட்பாங்க இல்லையா, ஏன் கிருஷ்ணரை தான் வழிபாடு பண்ணணும், ஏன் ராமரை வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்லாம் கேட்பாங்க. அப்ப இதுல டிஃபரன்ஸ் அப்படின்றது கிடையாது. ஓகேவா? சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட் அவங்களோட இன்கார்னேஷன் தான் எல்லாமே, அவங்கதான் அவதாரங்கள் எல்லாமே எடுக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹனுமன் என்ன பண்ணாங்க, ராமர் மேல ரொம்ப டிவோட்டடா இருந்தாங்க. கோபிஸ் என்ன பண்ணாங்க, கிருஷ்ணர் மேல ரொம்ப டிவோட்டடா இருந்தாங்கன்றத பாக்கணும். அப்ப திஸ் டஸ் நாட் மேக் எனி ரியல் டிஃபரன்ஸ். ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, பக்தி பண்றாங்க. அந்த பக்தி தாங்க நம்மளுக்கு பொதுவா நம்ம பாக்குறோம் இல்லையா. The Lord appears in different form, but in all cases he is the Lord. அப்ப ராமரை வழிபாடு பண்ணாலும் கிருஷ்ணரை வழிபாடு பண்ணாலும் பக்தின்றது அங்க இருக்கா, அதுவும் பகவான் மேல இருக்கா, அது உன்னதம். ஓகேவா? It does not make any real difference. The Lord appears in different form, but okay. Once Krishna left the gopis and changed into his four-handed form, Vishnu, the gopis went out searching for Krishna, and when they saw four-handed Vishnu form, they did not offer much respect. அது நம்ம இந்த பாஸ்ட் டைம் சொன்னோம் இல்லையா, கிருஷ்ணர் வந்து கோபிஸ் கூட இருப்பாங்க, அப்ப திடீர்னு மறைஞ்சுப்பாங்க. அது நிறைய இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்கள வந்து டென்ஷன் ஆக்குற மாதிரி அந்த மாதிரி மறைஞ்சிக்கிட்டதும் உடனே வந்துட்டு அங்க பார்த்தா விஷ்ணு ஸ்வரூபத்துல இருக்காங்க 400 ஃபார்ம்ல. உடனே கோபிஸ் வந்து கிருஷ்ணரை காணமே, எங்கன்னு தேடிட்டு பாக்குறாங்க. அங்க பார்த்தா
400 ஃபார்ம்ல விஷ்ணு இருக்காங்க. உடனே அவங்களுக்கு மரியாதை கொடுத்தாங்களே தவிர அவங்க வந்துட்டு என்ன பண்ணல, கிருஷ்ணர்கிட்ட அந்த ஒரு உறவு இருக்கும் இல்லையா, அந்த ஒரு உறவு அவங்க வெளிப்படுத்தல. ஓகேவா? தே சிம்பிளி வாண்டட் டு see கிருஷ்ணா. பெருமாள் பாக்குறாங்க 400 ஃபார்ம்ல, அதுவும் பகவான் தான், பகவானோட அம்சம் தான். ஆனாலும் என்ன பண்றாங்க, அவங்க வந்துட்டு ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை அந்த நிமித்தம் அது பண்றாங்களே தவிர, ஆனா அவங்களுக்கு முழுக்க முழுக்க கண்ணு எல்லாம் மனம்லாம் யாரு தேடுது, பகவானையே தேடுது, கிருஷ்ணரே தேடுது. ஆக்சுவலி there is no difference between கிருஷ்ணா and விஷ்ணு, பட் எவ்ரி டிவோட்டி ஹேஸ் a particular inclination. ஒவ்வொருத்தவங்களுக்கு அந்த பாவம், ஐஸ்வர்ய பாவத்துல வழிபாடு பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க பெருமாளை வழிபாடு பண்ணுவாங்க. அதே பகவானை வந்துட்டு பிரேம பக்தியில வழிபாடு பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுங்க. இந்த வைஷ்ணவ சம்பிரதாயா, சம் டிவோட்டிஸ் வர்ஷிப் ராமகிருஷ்ணா அண்ட் அதர்ஸ் டிவோட்டிஸ் ஹேஸ் எ பர்டிகுலர் இன்க்ளினேஷன், சாரி, வர்ஷிப் சீதாராமா அண்ட் லக்ஷ்மி நாராயணா. இந்த மாதிரி வந்து டிஃபரன்ஸ் இருக்கு. சாரி, ராதா கிருஷ்ணா அண்ட் சீதாராமா இந்த மாதிரி வந்துட்டு வழிபாடு பண்றாங்கன்றத பாக்குறோம் வைஷ்ணவ சம்பிரதாயத்துல. சம் ஆல்சோ வர்ஷிப் ருக்மிணி கிருஷ்ணா, இதுவும் உண்டு இல்லையா. இது பாண்டுரங்கர், ருக்மிணி அம்மா அவங்களையும் வழிபாடு பண்ணாங்க. ஆல் ஆஃப் தீஸ் ஆர் த சேம் அண்ட் ஆல் ஆஃப் த டிவோட்டிஸ் ஆர் வைஷ்ணவாஸ். வெதர் ஒன் சான்ஸ் ஹரே கிருஷ்ணா ஆர் ஹரே ராமா, it is not very important. Worship of the demigods, however, is not recommended. In any case, Bhakti Yoga begins with hearing, Shravanam, Kirtanam. அப்ப நம்ம இங்க வந்து யாரை வழிபாடு பண்றோம் அப்படின்னா, இப்ப ராதாகிருஷ்ணர் வழிபாடு பண்ணாலும் சரி, சீதாராமர் வழிபாடு பண்ணாலும் சரி, லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு பண்ணாலும் சரி, அந்த பக்தின்றது அங்க பகவான் மேல இருக்கா, அது உன்னதம். அப்படி இல்லாம நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, தேவர்கள் வழிபாட்டுல நம்மள ஈடுபடுத்திக்க கூடாது. ஏன் தேவர்கள் வழிபாட்டுல நம்மள ஈடுபடுத்திக்க கூடாதுன்னா, திரும்பி நம்மளுக்கு பிறப்பிறப்பு சுழற்சி நம்மளுக்கு வந்துடும் இல்லையா, நம்ம முக்தி அடைய மாட்டோம். தேவர்களோட லோக்கம் போடும் 9th சாப்டர்ல கூட பாக்குறோம் இல்லையா, தேவர்களை வழிபாடு பண்றவங்க தேவர்களோட லோக்கத்தை அடைவாங்க, முன்னோர்களை வழிபாடு பண்றவங்க முன்னோர்களை அடைவாங்க, லோக்கத்தை அடைவாங்க. அதே பூத்த பிரேத்தங்களை வழிபாடு பண்றவங்க அவங்களோட லோக்கத்தை அடைவாங்க. என்னையே வழிபாடு பண்றவங்க என்னிடமே வருவார்கள் அப்படின்னு பகவான் சொல்றாங்க இல்லையா. இந்த மாதிரி நம்ம வந்து தேவர்கள் வழிபாடு பண்ணோம்னா அவங்களோட லோக்கத்துக்கு போவோம். ஆனா என்ன ஆகும், டெஸ்டினேஷன் அதுதானே, அங்கேயேதான் இருப்போம்னா கிடையாது. ஏன்னா தேவர்களே டெம்பரரியா தான் இருக்காங்க இல்லையா. பிரம்மாவா இருக்கட்டும், இந்திரனா இருக்கட்டும், எல்லாருமே டெம்பரரியா தான் இருக்காங்க. சோ அப்ப நம்ம திரும்பி என்ன பண்ணுவோம், இந்த பூலோகத்துல பிறவின்றது வரும். அதனாலதான் தேவர்கள் வழிபாடு ரெக்கமெண்ட் பண்றது இல்லை அப்படின்னு நம்ம எங்க பாக்குறோம். இன் எனி கேஸ் பக்தி யோகம் அப்ப எதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஸ்ரவணம் கீர்த்தனம், கேட்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும், கேட்டதை நம்ம மத்தவங்களுக்கும் சொல்லணும், அப்புறம் சாண்டிங் பண்ணணும், கலியுக தர்மம். ஓகேவா. ஆஃப்டர் ஒன் ஹேட் ஹியர்ட் ஃப்ரம் த ரைட் சோர்ஸ் அண்ட் இஸ் கன்வின்ஸ்ட், நம்மள ரொம்ப சுக்ருதி, ஏன்னா நம்ம யார்கிட்ட இருந்து கேட்கிறோம், ரைட் சோர்ஸ் பரம்பரையில இருந்து கேட்கிறோம், பிரம்ம கௌடி சம்பிரதாயத்துல இருந்து. அதுல நம்ம என்ன பண்றோம், கன்வின்ஸும் ஆகிறோம். சரி, கிருஷ்ணா இஸ் தி சுப்ரீம் பர்சன் ஆஃப் காட், நான் உங்களுக்கு எப்பயும் நித்தியமா பக்தி சேவை பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. ஒன் வில் ஆட்டோமேட்டிக்லி பெர்ஃபார்ம் கீர்த்தனா மீன்ஸ் குளோரிஃபிகேஷன். பகவானை பத்தி நம்ம புகழ்ந்து அவங்களோட அந்த நாமரூப குணநிலைகளை அதை நம்ம சொல்ல ஆரம்பிப்போம். ஓகேவா. கீர்த்தனா இஸ் பிரீச்சிங், glorifying and speaking about the Lord. Parishit Maharaja attained perfection simply by listening to Srimad Bhagavatam. இப்ப நம்ம அந்த எக்ஸாம்பிள் பாக்குறோம். ஸ்ரவணத்துக்கு பரிஷித் மகாராஜர், கீர்த்தனத்துக்கு யாரு, சுகதேவ் கோஸ்வாமி. ஓகே, பரிஷித் மகாராஜர் லிசனிங், சுகதேவ் கோஸ்வாமி ஃபார் பெர்ஃபார்மிங் கீர்த்தனா பை டிஸ்கிரைபிங் த க்ளோரிஸ் ஆஃப் த லார்ட். அப்ப பிருத்து மகாராஜர் எதுக்கு, வர்ஷிப் த லார்ட். அவங்களுக்கு என்ன, அந்த வேணா அப்படின்றவங்க தான் அவங்களோட அப்பா. அவங்க ரொம்ப நல்ல அரசரா இல்ல, அதர்மம் நிறைய பண்ணாங்க. அவங்கள பிராமணர்கள்லாம் அழிச்சிட்டாங்க. ஏன்னா அதர்மம் பண்ணாங்கன்னா கேடு பூலோகத்துக்கு இல்லையா, பகவானோட சிருஷ்டிக்கு கேடு. அதனால அவங்கள அழிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து பிருத்து அப்படின்னு அவங்க வராங்க. அவங்க பகவானோட இன்கார்னேஷன் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த வேணா இருந்த வரைக்கும் பூமி மொத்த செல்வத்தை கொடுக்கல. ஏன்னா செல்வத்தை கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, வேணான்றவங்க அதர்ம வழியில தான் அதோட செல்வத்தை யூஸ் பண்ணுவாங்க. அப்ப சோர்ஸ் இருந்ததுன்னா இன்னும் நிறைய அதர்மம் ஆகும். அப்ப என்ன பண்ணாங்க, அந்த சோர்ஸ் கொடுக்கறத நிறுத்தினாங்க. அப்புறம் பிருத்து மகாராஜர் அவங்க பிரேயர்ஸ் எல்லாம் பண்ணி மறுபடியும் அந்த செல்வத்தெல்லாம் அவங்க வாங்கினாங்க. அதை என்ன பண்ணாங்க, டெய்டி வர்ஷிப்ல கொண்டு வந்தாங்க. ஓகேவா. அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். Prithu Maharaja simply worshipped the Lord, and Lakshmi Devi massaged Vishnu's lotus feet. Arjuna made friends with the Lord, and Hanuman carried out the orders of the Lord Ramachandra. Bali Maharaja offered everything he had to the Lord in the form of Vamana Deva. இப்ப 9 types of devotional service நம்ம இங்க அந்த உதாரணங்களோட பக்தர்களோட நம்ம பாக்குறோம். After he had offered all his possession, he offered his body. யாரு, பலி மகாராஜர் இல்லையா. வானம் பூமி
அதுவும் முடிஞ்சிருது. 3வது அடி மண்ணுக்கு தன்னையும் அவங்க அர்ப்பணிக்கிறாங்க. There are many examples, but at the present moment, if we simply hear about Krishna, that is sufficient. ஆனா இப்போ நம்ம இந்த கலியுகத்துல பகவானோட க்ளோரிஸை ஹியர் பண்ணி சாண்டிங் பண்ணோம்னாலே அதுவே உயர்ந்தது. God has given us ears. எதுக்கு கொடுத்துருக்காங்க? பகவானை பத்தி கேட்க. And we need only to go to the realized soul. யார்கிட்ட கேட்கணும்? Bonafide பரம்பராவிலிருந்து. And hear about Krishna from him. This is the process recommended for this age because people are very fallen and are uneducated. கலியுகத்தோட அடையாளமே அதான் இல்லையா? என்ன அப்படின்னா நம்ம எல்லாருமே மந்த புத்தி, அப்புறம் வந்துட்டு மிஸ்கைட் ஆயிடுவோம் சீக்கிரம், ஆன்சைட்டி அதிகமா இருக்கும், அப்புறம் நம்மளோட அந்த வாழ்நாள் கம்மியா இருக்கும், இப்படி நிறைய இது இருக்கு டிராபேக்ஸ். அப்ப இந்த கலியுகத்துல நம்ம என்ன பண்ணணும்? பகவானை பத்தி கேட்கணும், பானஃபைடு பரம்பராலேருந்து கேட்கணும். அது ஒண்ணு பண்ணாலே போதும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Chaitanya Mahaprabhu recommends that we search out a devotee regardless of our position. There is no need to change our position. It is better to remain where we are and simply hear about Krishna. அப்போ நம்ம இப்ப சைத்தன்ய மகாபிரபு நாம சங்கீர்த்தனம் நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ அவங்க என்ன பண்றாங்க? நம்ம வந்துட்டு ரொம்ப சிரமப்பட வேண்டாம், சரியா? நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம ஒரு தனி இடத்தை தேடி போகணும், பக்தி பண்றதுக்கு சிரமம் ஏதாவது இருக்குன்னா இல்ல, இருக்கிற இடத்துல இருந்தே பகவானை பத்தி கேட்டு நம்ம சாண்டிங் பண்ணா போதும். The Krishna conscious moment is meant to give everybody an opportunity to hear about Krishna. இப்ப இஷ்கான் இதுல நம்ம என்ன பண்றோம்? தினம் கோயிலுக்கு காலையில போனோன்னா என்ன ஆகும் அப்படின்னா மங்களாரத்தி பார்ப்போம், அதுக்கப்புறம் துளசி ஆரத்தி, நரசிம்ம ஆரத்தி எல்லாம் பார்ப்போம், அதுக்கப்புறம் சாண்டிங் செஷன் இருக்கும், அதை நம்ம நல்லபடியா 16 ரவுண்ட்ஸ் நிமிஷத்துல பண்ணிடுவோம் இல்லையா? 1.5 மணி நேரத்துல 2 மணி நேரத்துல நம்ம சாண்டிங் செஷன் முடிச்சிடும். கோயில்ல இருந்தோம்னா அதே வீட்டுல இருந்தா 4 ஃபுல்லா பண்ணுவோம், அதே கோயில்ல இருந்தோம்னா அந்த ஒரு 2 ஹவர்ஸ்ல முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் 8 மணிக்கு பாகவதம் கிளாஸ் இருக்கும், அதை அட்டன் பண்ணுவோம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரசாதம் இருக்கும், சாப்பிடுவோம். காலையில நல்லா எனர்ஜெட்டிக்கா, அதாவது கோயிலுக்குன்னா பொதுவா என்ன பண்ணுவோம்னா, கோயிலுக்கு போறோம்னா போயிட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு சாமியை ஒரு தடவை வலம் வந்துட்டு விழுந்து கும்பிட்டு வந்துருவோம் இல்லையா? அதுதான் பொதுவா செய்யுது. ஆனா இஸ்கான் டெம்பிள் போனோம்னா 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் அங்க இருப்போம். ஆனா அந்த 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் எப்படி போச்சுன்னே தெரியாது. முழுக்க முழுக்க அப்படியே எனர்ஜெட்டிக்கா இருக்கும், கீர்த்தன் இருக்கும், எல்லாம் இருக்கும், பிரசாதம் இருக்கும், பாகவதம் கிளாஸ் இருக்கும், ஆரத்திஸ்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ நம்மளுக்கு அந்த மார்னிங் டைம் ஃபுல்லா என்ன ஆகுது? நல்லபடியா நம்மளுக்கு என்கேஜ் ஆகுது. ஸோ அந்த வகையில இப்ப கிருஷ்ணா கான்சியஸ் மொமெண்ட் அப்படின்றது நம்மளுக்கு இப்ப கிடைச்சிருக்கு. அதுலேருந்து நம்ம என்ன பண்ணோம்? நிறைய அந்த பானஃபைடு குருக்கள் கிட்டேருந்து, ஆச்சாரியர்கிட்ட நம்ம கேட்கணும். கிருஷ்ணா இஸ் வித்தின் எவ்ரி ஒன்ஸ் ஹார்ட். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? நம்மளோட காது அதுதான் இருக்குல்ல ரொம்ப சென்சிட்டிவ். ஏன்னா நம்ம ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிற நம்மளே என்ன பண்ணுது? அது விழிப்புணர்வுக்கு கொண்டு வருது. அதே மாதிரிதான் நம்மளோட அந்த அறியாமைன்ற அந்த இருட்டை நம்ம கேட்க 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 என்ன ஆகும்? அதுல இருந்து நம்மளுக்கு விழிப்புணர்வு வந்து நம்ம அந்த கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன், நான் சரீரம் இல்லை, நான் ஆத்மா, நான் பகவானோட அம்சத்துல இருக்கேன், நான் பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும், அதுலதான் எனக்கு அமைதியும் சந்தோஷமும் கிடைக்குது, அதுதான் என்னோட வாழ்க்கையோட பெர்ஃபெக்ட் லைஃப், ஹியூமன் லைஃப் நான் நல்லபடியா வாழ்ந்திருக்கேன் அப்படின்றதால நமக்கு ரியலைஸ் அதே கிருஷ்ணாவோட நமக்கு வழிகாட்டுறாங்கன்றத பாக்குறோம். அண்ட் as soon as he sees that one is ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரி போல். அப்ப பகவானும் இதயத்துல என்ன பண்றாங்க? நம்மளோட இதயத்திலே இருக்காங்க இல்லையா? நம்ம அந்த ஸ்லோகம் கூட பாக்குறோம் இல்லையா? பகவான் வந்து நம்மளை பார்த்துட்டே இருப்பாங்க. இந்த ஜடவுலக விஷயமே ஆசையா? சரி, அதுவே உனக்கு கிடைக்கட்டும். நான் தான் உனக்கு வேணுமா? அப்ப சந்தோஷமாயிடுவாங்க. அப்ப அதுக்கேத்த விஷயத்த நமக்கு கொடுப்பாங்க இல்லையா? 15.15 ஸ்லோகத்துல படிக்கிறோமே, சர்வசேச்சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்தக் ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச. அந்த ஸ்லோகத்துல நம்மளுடைய இதயத்துல பரமாத்மா வந்து நமக்கு நினைவு, ஞாபக மறதி, அப்புறம் நாலேஜ், இதெல்லாம் பகவான் கொடுக்குறாங்க. அப்ப நம்மளோட ஆசை பகவானா இருந்ததுன்னா அதற்கேத்த நினைவு, அதற்கேத்த நாலேஜ், ஞாபக மறதி, ஜட சம்பந்த விஷயங்கள்ல நம்ம ரொம்ப ஈடுபடாம இருப்போம். ஓகேவா? அந்த மாதிரி பகவான் நமக்கு இதயத்திலே இருந்து நம்மளுக்கு வழிகாட்டுறாங்கன்ற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அண்ட் தட் ஒன் இஸ் இன்ட்ரெஸ்டட் இன் ஹிம். யாரு வந்து தன் மேல பக்தி பண்ணணும்னு ஆசைப்படுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறாங்களோ இதயத்துல இருந்து ஹி ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளுக்கு பகவானை அடையிறதுக்கான எல்லா மார்க்கத்தையும் அவங்க நமக்கு காமிப்பாங்க. ஈவன் அந்த சதுஸ்லோகில கூட பாக்குறோம் இல்லையா? 10.10 ஸ்லோகத்துல நம்ம வந்து பகவானை அடையிற மார்க்கத்தை பகவானே நமக்கு காமிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப திஸ் இஸ் த பிகினிங் ஆஃப் பக்தி. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இன்ட்ரெஸ்ட், நம்மளோட ஆசை இந்த ஜடவுலக விஷயம் இல்லாம பகவானே அப்படின்னு ஆசைப்படணும். அப்படி நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா நம்ம பகவானை பத்தி இந்த மாதிரி சம்பிரதாயத்துல இருந்து கேட்கணும்,
கேட்கும்போது பகவானுக்கு இதயத்துல இருக்கிற பகவானுக்கு தெரிஞ்சிடும் நம்ம அவங்க மேல விருப்பப்படுறோம்னு. அப்ப நம்மளுக்கு பகவானை அடைய மார்க்கத்தை அவங்களே காமிப்பாங்க. அதுதான் பிகினிங் ஆஃப் பக்தின்றதை பார்க்கிறோம். Even if we do not understand this philosophy, we will be purified if we hear what Krishna says. This is the whole process of ஹரி சங்கீர்த்தனா அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும். சரியா? நமக்கு வந்து பிலாசபி அதெல்லாம் ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியலனா கூட நம்ம என்ன பண்ணலாம், நம்ம பகவானை பத்தி கேட்டு நம்ம வந்துட்டு இந்த சங்கீர்த்தனம் அதுல நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னாலே நம்ம முக்தி அடைய முடியும். One does not even have to understand what this Hare Krishna is. One only has to hear to be purified. Unless one is purified, one cannot understand God. அப்ப நம்ம என்ன பண்ணணும், நிறைய கேட்கணும். கேட்க நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் கிடைக்கும். பியூரிஃபிகேஷன் கிடைக்கிறதுனால நம்ம பகவானை புரிஞ்சுக்க முடியும். There are many contamination within the heart. கண்டிப்பா அனர்த்தங்கள் 6 இருக்கு இல்லையா? காமக்ரோத லோப மோக மதம் ஆச்சரியம் அப்படின்னு 6 இருக்கு. அப்ப இந்த கண்டாமினேஷன் நம்ம இதயத்துல இருந்ததுன்னா பியூரா இல்ல. நம்ம இதயத்துல பகவான் இருக்காங்க. பகவான் இருக்கிற இடம் எப்படி இருக்கணும், பியூரா இருக்கணும். அப்ப பியூரா இல்லைன்னா பகவானால என்ன பண்ண முடியாது, நம்ம இதயத்துல லயிச்சு இருக்க முடியாது இல்லையா? நம்மளாலே ஒரு அசுத்தமான இடத்துல கொண்டு போய்விட்டு நம்மளால இருக்க முடியாது. அப்ப நம்மளுடைய இதயத்துல பகவான் இருக்காங்க. அந்த இடம் இந்த மாதிரி அசுத்தம், அதாவது அசுத்தம்ன்றது என்னது, அந்த காமகோப லோப மோக மதம் ஆச்சரியம் இதெல்லாம் இருந்ததுன்னா நம்மளால என்ன பண்ண முடியாது, பகவானை உணர முடியாது. அந்த பீப்புள் இன் திஸ் ஏஜ் ஆர் என்கேஜ்ட் இன் மெனி சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ். கண்டிப்பா இல்லையா? illicit sex, meat eating, intoxication and gambling. இதெல்லாமே அந்த ரஜகுணம் தமோகுணம் அதோட தாத்பரியம் அதை நம்ம பாக்குறோம் இல்லையா? அப்ப இதுலலாம் ஈடுபடும் போது என்ன ஆகும், பாப செயல்கள் பண்ணுவோம். அப்ப பகவானை நம்மளால உணர முடியாது. The whole world is revolving about these things. Yet despite this we have to spread this Krishna consciousness moment. இதுலதான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு இப்ப இல்லையா? இந்த 4 விஷயத்துலயும் ரொம்ப ஆர்வத்தோட இருக்காங்க. இந்த 4 விஷயமே என்னது, அடித்தளம் பாப செயல்களுக்கு. அப்ப அந்த மாதிரி ஈடுபட்டு இருக்கிற இடத்துலயும் நம்ம என்ன பண்ணணும், நல்லபடியா கிருஷ்ணா கான்சியஸ் மொமெண்ட்டை கொடுத்து நம்ம எல்லாரையும் கிருஷ்ண பக்தியில கொண்டு வரணும். அதுதான் முக்கியத்துவம். அதுதான் பெர்ஃபெக்ட் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப் அப்படின்றத எல்லாருக்கும் சொல்லணும். There may be many obstacles, but they can all be transcended by கிருஷ்ணாஸ் mercy. ஒன்ஸ் நம்ம இந்த ப்ராசஸ்ல நம்ம இன்வால்வ் பண்ணிட்டோம்னா நிறைய தடங்கல்கள்லாம் வரும். ஆனா பகவானோட அனுகிரகத்துல, ஆச்சாரியர்களோட அனுகிரகத்துல, குருவோட அனுகிரகத்துல எல்லாமே சால்வ் ஆகும் ஆட்டோமேட்டிக்கா. We only have to determine in our devotion. நம்ம ஸ்திரமா இருக்கணும் நம்மளோட பக்தியில. The rest will follow. நம்ம ஸ்திரமா பக்தி பண்ணோம் அப்படின்னா பிரகலாத் மகாராஜர் மாதிரி வர கஷ்டங்கள் எல்லாம் தானே விலகும் பகவானோட அனுகிரகத்துல. ஓகேவா? அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். The rest will follow. This is the essence of Lord Kapila's instructions to his mother. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப பக்தி யோகம் தான் சிறந்தது, உயர்ந்தது. அதுல நம்ம எப்பயும் நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றதான். நம்ம எல்லாரும் தேவகூதி அம்மாவோட பக்கத்துல இருந்துதான் இதை கேட்டிருக்கோம் அப்படின்னு நம்ம ஆரம்பத்துல இருந்து நம்ம பார்த்துட்டு வரோம். எப்பயுமே பகவத்கீதைனா அர்ஜுனர் பக்கத்துல இருந்து கேட்கணும். எப்பயுமே டீச்சிங்ஸ் யாரு பகவானுக்கு யாருக்கு கொடுக்குறாங்களோ அவங்க பக்கத்துல இருந்து நம்ம கேட்கணும். ஓகேவா? அப்ப கபிலர் உபதேசம் பண்ணாங்க, தேவகூதி அம்மா பக்கத்துல இருந்து நம்மளும் கேட்டுட்டு இருக்கோம். நமக்கும் கிருஷ்ண பக்தியே உயர்ந்தது, பெர்ஃபெக்ட் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப் அதுதான் அப்படின்னு தெரிஞ்சு பக்தியில ஸ்திரமா இருக்கணும். பகவானோட அனுகிரகத்துல நல்லபடியா பகவான் நம்ம ப்ளீஸ் பண்ணணும் அப்படின்ற பிரார்த்தனையோட டீச்சிங்ஸ் ஆஃப் கபிலதேவ் கிளாஸ் நம்ம இன்னையோட நம்ம நிறைவு பண்றோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனே வைஷ்ணவ நம அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீ ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.